எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் பேக் டு அவர் சேனல் அஷ்னிஸ் லைஃப் ஸ்டைல். குட் மார்னிங். குட் மார்னிங் மெத்தில் குட்டி, பாட்டு குட்டி ஆச்சோ. குட் மார்னிங். குட் மார்னிங் எல்லாம் விட்டாச்சுங்க. இன்றைக்கி டே இன் மை லைஃப் வித் மித்துல் தான் பார்க்க போகிறீங்க. ஸோ மித்துல் கூட எங்களோட டே எப்படி இருக்குது, ஸோ மித்துலை நாங்கள் எப்படி பார்த்துக்குறோம், ஸோ என்னெல்லாம் பண்ணுறோம் அப்படிங்கிறத இந்த vlogல நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ மார்னிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா சர்வேஷ் ஸ்கூலுக்கு கிளப்பியாச்சு. நான் எந்திரிக்கும் போது சம்டைம்ஸ் என் கூட எழுந்திரிச்சிடுவான் மார்னிங் சர்வேஷுக்கு டிஃபன்லாம் பண்ணும்போது. ஸோ இன்றைக்கி எந்திரிக்கல, 8 மணிக்கு தான் எந்திரிச்சாங்க. ஸோ நான் எந்திரிக்கும் போதே வந்து முழிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த வீடியோ தான் நீங்கள் பார்த்தீங்க முன்னாடி. ஸோ எந்திரிச்சோன்னே ஃபஸ்ட்டு வேலையை நான் பேம்பர்ஸ் ரிமூவ் பண்ணி விட்ருவேங்க. ஸோ நைட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா 2 பேம்பர்ஸ் நான் மாற்றிடுவேன். 4 hours இல்லை 5 hours தான் மேக்ஸிமம். அதுக்கு மேலே நான் பேம்பர்ஸ் போட மாட்டேன், மாற்றி விட்டுருவேன். ஸோ மார்னிங் பேம்பர்ஸ் கழட்டிட்டு ஸோ நல்லா கோகோனட் ஆயில் வச்சு நல்லா உடம்பு ஃபுல்லாக நல்லா மசாஜ் பண்ணி விட்டுருவேங்க. ஊர்லலாம் இருந்தோம் அப்படின்னா நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், நெய், அப்புறம் தேங்காய் எண்ணெய் ஸோ நல்லா கலந்து மிக்ஸ் பண்ணி உடம்பு ஃபுல்லாக நம்ம தேய்ச்சி விடுவோம். ஸோ இது ரொம்ப வருஷமாக நம்ம பழக்கத்தில் இருக்கிற வழக்கம் தாங்க இது. இங்கே வந்து இருக்கிற கிளைமேட்டுக்கு அந்த அந்த எண்ணெயில் பார்த்திங்கன்னா ரொம்ப குளிர்ச்சி, சீக்கிரமாக சளி பிடிச்சிரும். ஸோ அதனால் நான் தேங்காய் எண்ணெய் மட்டும்தான் யூஸ் பண்ணுறேன். நாட்டுச்சக்கை எண்ணெய்லாம் இல்லை. ஸோ பேராஷூட் கோகோனட் ஆயில் தான். முதல்ல உச்சிக்கு வச்சு விட்டுருவேன். ஸோ அதுக்கப்புறம் இந்த கண்மை பொட்டெல்லாம் வச்சுருப்பேன். ஸோ அதெல்லாமே நான் எண்ணெய் வச்சு அழிச்சிட்டு ஸோ கை கால் எல்லாமே நல்லா மசாஜ் பண்ணி விடுவேங்க. இந்த பேம்பர்ஸ் போட்டிருக்கிற இடத்துல எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஆயில் போட்டு மசாஜ் பண்ணி விட்டுருவேன். அப்புறம் கை, கால், கண்ணோ, காது ஸோ எல்லா இடத்துலையுமே நல்லா மசாஜ் பண்ணி விட்டுட்டு பேச்சு கொடுத்துட்டே இருக்கணும். மார்னிங் எழுந்திரிச்சோன்னே வந்து பார்த்திங்க அப்படின்னா குழந்தைகிட்ட பேசுகிற அந்த வார்த்தைகள் அவங்க மனசில் நல்லா பதியும்னு சொல்லுவாங்க. ஸோ நான் ஆயில் போடும்போதே பார்த்திங்க பேசிகிட்டே இருப்பேன். அவனும் பயங்கரமாக என் கூட வாய் அடிச்சுட்டே இருப்பான். நல்லா அந்த கை கால் எல்லாமே நல்லா அப்படி கொடுப்பாங்க மசாஜ் பண்ணுறதுக்கு. அட்டு உங்கு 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 ஆச்சோ சிரிக்க சொல்ல உக்கு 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 அத்த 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 மாமா மாமா மாமா. வாயில் கை வைக்க கூடாது. ஸோ கரெக்டாக பிறந்து 22வது நாள் குப்புற விழுந்துட்டாங்க. ஸோ ரொம்ப சீக்கிரமாகவே குப்புற விழுந்துட்டான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடியெல்லாம் விழுகிறது இல்லை. ஸோ எப்போவாவது அந்த மாதிரி தான் குப்புற விழுவான். அதனால வந்து பார்த்திங்கன்னா அந்த சோஃபாவில் படுக்க வச்சு அப்படின்னு எனக்கு அவ்வளோ பயம் இல்லை. சைடாக திரும்பி படுவேன் ஃபஸ்ட்டு, அப்புறமா தான் குப்புற விழுவான். ஸோ சைடாக திரும்பி படுத்தோடனே நான் வந்து பக்கத்தில் உட்காந்துக்குவேன். இல்லாட்டி அவனை பெட்டில் தான் படுக்க வச்சுருப்பேன் எப்போவுமே. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த மாதிரி துணி கட்டி விட்டுருவேங்க. தூங்குற டைமில் மட்டும்தான் வந்து நான் பேம்பர்ஸ் போட்டிருப்பேன். மற்ற டைமில் இந்த மாதிரி துணி கட்டிடுவேன், இல்லாட்டி பேண்டீஸ் போட்டு விட்டுருவேன். ஸோ எப்போவுமே வந்து இப்போ பேம்பர்ஸோடவே இருக்கக்கூடாது. குழந்தைங்களுக்கு பேம்பர்ஸ் ஃப்ரீ டைமும் கண்டிப்பாக வேணும். அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸோ இந்த காலையில் இருந்துச்சுட்டு ஸ்டமக் மசாஜ் ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. ஸோ கேஸ் வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கும் அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மோஷன் போகலை அப்படின்னாலும் இந்த மசாஜ் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி சர்க்குலர் மோஷன்லேயும் அந்த மேலேருந்து கீழே வரைக்கும் அப்படியே மசாஜ் பண்ணிங்க அப்படின்னா கொஞ்சம் கேஸில் ரிலீஸ் ஆகி டாய்லெட் போயிட்டு அவங்க கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்பாங்க. இந்த ஃபேஸுக்கு மசாஜ் பண்ணுறதெல்லாம் பார்த்திங்கன்னா அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த டைமில் பயங்கரமாக வாய் அடிச்சிட்ருப்பான். சொல்லுங்க சொல்ல உங்கு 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 சொல்லுமா உங்கு உங்கு அத்த உங்கு உங்கு ஆமாடி சொல்லுடி உக்கு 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 உக்கு. ஸோ மார்னிங் இந்த மாதிரி இந்த கைக்கு, காலுக்கு இது எல்லாத்துக்குமே மசாஜ் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஸோ இது மாதிரி குட்டி குட்டி எக்ஸசைஸும் பண்ணலாம். இங்கே வந்து ஹாஸ்பிட்டலில் நம்ம வேக்சினேஷன் போகும்போது ஸோ டாக்டர்ஸுமே ரெஃபர் பண்ணுறாங்க. அவங்க கூட அப்படியே பேசின மாதிரியும் இருக்கும் உட்காந்து காலையில் நாய் அடிச்சுட்டு.
ஸோ இந்த மாதிரி வந்து முட்டியை வந்து நெஞ்சுக்கிட்ட வச்சு தூக்கி வச்சுட்டு வச்சிங்க அப்படின்னாலே ஸோ கேஸ் அந்த மோஷனில் ரிலீஸ் ஆகிடும். ஸோ போகலை அப்படின்னா கொஞ்ச நேரம் அப்படியே படுத்துட்டு வேடிக்கை பார்த்துட்ருப்பாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸோ வெயில் அடிச்சிச்சு அப்படின்னா அந்த வெளியே போக முடியாது, ரொம்ப குளிராக இருக்கும். இந்த மாதிரி இந்த கிளாஸ் கிட்ட வந்து நிற்பேன். இன்றைக்கி வெயில் இல்லை, கிளைமேட் ஒரு மாதிரியாக தான் இருக்குது. ஸோ அவங்களுக்கு வந்து டே அண்ட் நைட் வந்து ரெக்கக்னைஸ் பண்ணுற ஸ்டேஜ் வந்துருச்சு. ஸோ எப்போவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா முழிச்சிட்டு இருந்தானா இந்த பால்கனி கிட்டே கூட்டிகிட்டு போய் காமிச்சிட்டு வேடிக்கை காமிச்சிட்ருப்பேன். ஸோ இப்போ வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட போகிறோம். ஸோ அவனை அப்படியே படுக்க வச்சுட்டு ஸோ தோசை ஊற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோசை ஊற்றிட்டுருக்கேன். ஸோ எப்போவுமே அவன் இந்த மாதிரி படுத்துட்டு வேடிக்கை பார்க்கணும், அவன் அமைதியாக பார்த்துட்ருப்பான். நான் அவன் பக்கத்தில் இருக்கேன்னு தெரிஞ்சாலே போதும், ரொம்ப அமைதியாகவே இருப்பான். ஸோ அதுக்குள்ளே அவங்க அப்பாவும் கால் முடிச்சுட்டு சாப்பிட வந்துடுவாங்க, ஒரு 9 o'clock அந்த மாதிரி. ஸோ அந்த டைமில் நானும் ஒட்டுக்கா ஊற்றி சாப்பிட்ருவோம். ஸோ தோசை ஊற்றவே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அவங்ககிட்ட விளையாண்டுட்டு பேசிட்டு இது பண்ணிகிட்டே இருப்பேன். ஏன்னா அவன் வந்து எந்திரிச்சு ஒரு 1 hour 1.5 hour தான் முழிச்சிட்ருப்பான். அதுக்கப்புறம் திருப்பி தூங்க போயிடுவான். ஸோ அதனால் அவங்ககிட்ட பேச்சு கொடுத்துட்டே தான் இருப்பேன். அப்புறம் அவங்க அப்பாவோட டர்னுங்க. அவங்க அப்பா சாப்பிட வந்தாருன்னா இந்த மாதிரி அவனை கூட கொஞ்சிட்டு விளையாடிட்டு இருப்பாங்க. ஸோ கால்ஸ் இருந்துகிட்டே இருக்கும் மார்னிங்க்கு. ஸோ நடுவில் பிரேக் கிடைக்கும்போது வந்து அவங்ககிட்ட பேசிகிட்டு இருப்பாங்க. சம்டைம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கால் முடியும்போது அவன் தூங்கிடுவான். ஸோ ஒரு ஆஃப்டர்நூன் தூங்கி எழுந்திரிச்சக்கப்புறம் தான் அவங்ககிட்ட பேசி விளையாடவே முடியும். ஸோ டைம் கிடைக்கிற கேப்பில் எல்லாமே அவங்க கூட விளையாண்டுட்ருப்பாங்க வந்துட்டு. நல்லா வந்து பயங்கரமாக வாயடிக்க ஆரம்பிச்சிட்டான். ஸோ நம்ம என்ன பேசினாலும் அது திருப்பி அதை ரெஸ்பான்ஸ் பண்ணுவானா. ஸோ நம்ம கூட பேசுகிறது ரொம்ப ஆசையாக இருக்கும். ஸோ அவ்வளோதாங்க, நாங்கள் சாப்பிட்டோம். அவன் அப்படியே ஃபீட் பண்ணிவிட்டு தூங்கிட்டான். ஒரு 1/2 hour ஒரு 45 minutes தான் தூங்குவான். ஸோ அதனால் அவனுக்கு கீழே படுக்க வைக்க மாட்டேன், தொட்டிலையும் போட மாட்டேன், நான் அப்படியே கையிலே வச்சுப்பேன். ஏன்னா சம்டைம்ஸ் எந்திரிச்சிடுவான். குட்டி தூக்கமாக அவங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு, ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருப்பாங்க. ஸோ இந்த டைமில் தான் நான் கால் பேசுவேன் ஊரில் எல்லாத்துக்குமே. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவன் தூங்கி எந்திரிச்சோன்னே குளிக்க வச்சிருவேன். ஸோ 10:30 10:45 மேக்ஸிமம் 11க்குள்ளே குளிக்க வச்சிருவேன். 11:30க்குள்ள மறுபடியும் தூங்கிடுவான். குளிச்சுட்டு பார்த்திங்க அப்படின்னா இந்த காது மூக்கெல்லாமே வந்து க்ளீன் பண்ணுறது ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. தண்ணி இருந்துச்சு காதில் அப்படின்னா அவனுக்கு பயங்கரமாக காது வலியெலாம் வந்துடும் இந்த கிளைமேட்டுக்கு. ஸோ காது மூக்கெல்லாம் க்ளீன் பண்ணுறது ப்ராப்பராக க்ளீன் பண்ணிடணும். ஸோ குளிக்க வச்சுன்னு அவனுக்கு ஆட்டோமேட்டிக்காக தூக்கம் வந்துடுங்க. தூக்கத்துக்கு அழுதுகிட்டே இருப்பான். ஒரு ட்ரெஸ் போட விட மாட்டான், ஒன்றுமே பண்ண மாட்டான். நான் வந்து பார்த்திங்கன்னா இங்கே அவினோட மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணுறது, எனக்கு பவுட்ரு யூஸ் பண்ணுவேன். ஏன்னா அவனுக்கு இந்த கண்மை பொட்டு எல்லாம் வச்சு விடுவேன். ஸோ அது பவுட்ரு இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அது விட்டமின் டி ட்ராப்ஸு குளிச்சதுக்கப்புறம் தான் ஒரு 2 drops கொடுப்பேன். நான் அழுகிறான்னு சொல்லி அவசரமாக பண்ணுவேங்க. ஸோ அவ்வளோதான், ஃபீட் பண்ணிட்டு தூங்க வச்சாச்சு. கரெக்டாக இப்போ 11:30 ஒரு 11:45 இருக்கும். திருப்பி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1:30 ஒரு 2 o'clock போல் எந்திரிச்சிருவான். ஸோ நடுவில் எந்திரிச்சா அப்படின்னா திருப்பி ஆட்டி விட்டால் போதும், தூங்கிடுவான். ஸோ மார்னிங் நான் வந்து 6 மணிக்கு எந்திரிச்சேன் அப்படின்னா எனக்கு 12 o'clock வரைக்கும் கரெக்டாக இருக்குங்க. ஸோ இவனை தூங்க வச்சா தான் என்னால் வேலையே செய்ய முடியும். அதுக்கப்புறம் தான் நான் போய் சமைச்சிட்டு மற்ற வேலையெல்லாம் பண்ணுவேன். ஃபேனும் வந்து போட்டு விட்டுருவேன், ஏன்னா வெளியே இருக்கிற சவுண்டு கேட்காம இருக்கிறதுக்கு. ஸோ குக்கர் மிக்ஸி சவுண்ட்லாம் கேட்காம இருக்காது, மற்றபடி சின்ன சவுண்ட்ஸ்லாம் வந்து டிஸ்டர்ப் ஆகாமல் இருக்கிறதுக்காக. ஸோ தூங்கி எந்திரிச்சிட்டான். ஸோ நான் பேம்பர்ஸ் ரிமூவ் பண்ணி துணி கட்டி விட்டுட்டு சாப்பிட்ருந்தேன். அப்போ உச்சா போயிட்டான். ஸோ மறுபடியும் அழ ஆரம்பிச்சிட்டான். என்னன்னு தெரியல, தூங்கி எந்திரிச்சா ஒரு 1 hour விளையாண்டுட்ருப்பான். அன்றைக்கி என்னமோ அழுதுகிட்டே இருந்தான் தூக்கத்துக்கு. ஸோ நம்ம தூக்கி வச்சுட்டு சாப்பிட்ருவோம் அப்படின்னு சொல்லி பார்த்தா முடியல. அப்புறம் நம்ம தூக்கி வச்சுட்டு இந்த மாதிரி அவங்க நெஞ்சை வந்து நம்ம தோள்பட்டையில் பட்டு நம்ம எப்படி தட்டி விட்டோம் அப்படின்னா அப்படி கேஸ் ரிலீஸ் ஆகும் அவங்களுக்கு. ஸோ ஏப்பம் எடுப்பாங்க. ஸோ அப்போவே கொஞ்சம் அழுகை கண்ட்ரோல் பண்ணிடுவாங்க. இவன் தோளில் போட்டோம் அப்படின்னாவே கொஞ்சம் அமைதியாயிடுவான். பாருங்கள், அமைதியாயிட்டான். அவனுக்கு மறுபடியும் நல்லாவே தூக்கம் வந்துருச்சு. ஸோ தூக்கத்துக்கு தான் அழுதுட்டு இருந்தான். இப்போ தூக்கி வைக்கிற வரைக்கும் அமைதியாக இருப்பான்.
நம்ம எப்போவுமே ஃபீட் பண்ணோடனே தூளில் போடும்போது ஒரு ஏப்பம் வருங்க. ஸோ அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு 5 மினிட்ஸ் தட்டிங்கன்னா இன்னொரு ஏப்பம் வரும். அது எடுத்ததுக்கப்புறம் அவங்கள தூங்க வச்சோம் அப்படின்னா ஸோ வந்து கதக்க மாட்டாங்க. ஸோ தூக்கத்தில் எந்த டிஸ்டர்பன்ஸும் அவங்களுக்கு இருக்காது. மேலே மேலே வர மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்காது அவங்களுக்கு. ஸோ நிம்மதியாக தூங்குவாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ கன்வின்ஸ் பண்ணி ட்ரை பண்ணேன் அவனை. பட் அவன் தூக்கத்துக்கு அழ ஆரம்பிச்சிட்டான். சரி ஓகே, ஸோ இப்போ தான் எந்திரிச்சான். கொஞ்ச நேரம் மேனேஜ் பண்ணுவோம் அப்படின்னு நான் யோசித்து சாப்பிட்லாம் அப்படின்னு பார்த்தேன். பட் அவன் என்னை சாப்பிடவே விடலை, அழுதுகிட்டே இருந்தான். சரி ஓகே, நம்ம அவனை தூங்க வச்சுட்டே சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவும் வந்து பார்த்திங்கன்னா சர்வேஷ் வந்து பிக்கப் பண்ண போயிட்டாங்க ஸ்கூல்லேருந்து. ஸோ அதனால் நானே தான் வச்சுட்டு இருந்தேன். ஸோ மேக்ஸிமம் நான் எப்போவுமே சாப்பிட உட்காந்தேன்னா அழுவான். அப்புறம் அவனை தூங்க வச்சுட்டு நான் சாப்பிட்டேங்க. அதுக்கப்புறம் நம்ம கொஞ்ச நேரம் போய் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு 4:15 இருக்கும். நான் போய் படுத்தேன். பாருங்கள் எப்படி முடிச்சிட்ருக்கேன்னு போட்டப்பட்டேன்னு. ஹாஸ்பிட்டலில் இருக்க வரைக்கும் ஸ்கின் டு ஸ்கின் படுக்க வச்சதுனால நான் என் மேலே படுக்க வச்சுட்டு நல்லா அமைதியாக தூங்கிப்பான். ஸோ அப்படியே படுக்க வச்சு ட்ரை பண்ணேன். பட் அவன் தூங்கவே இல்லை, முழிச்சிட்டு விளையாண்டுட்டே இருந்தான். திருப்பி வந்து அவன் தூங்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு 5 o'clock இருக்கும். ஸோ நான் என்ன பண்ணேன் அப்படின்னா என் மேலே படுக்க வச்சு காலைல முட்டி மேலே படுக்க வச்சு லைட்டாக இப்படி ஆட்டிகிட்டே இருந்தேன் அப்படின்னா லைட்டாக அப்படி கண் அசைவான். ஸோ அந்த டைமில் வந்து நான் அவனை ஃபீட் பண்ணி தூங்க வச்சுருவேன். வந்து தூங்கி எந்திரிச்சதுக்கப்புறம் 2 பேருமே தூங்கிடுவாங்க. சர்வேஷ் ஸ்கூல்லேருந்து வந்தோடனே சாப்பிட வச்சு தூங்க வச்சுருவேன். ஸோ ஈவினிங் விளையாண்டுட்டு இருந்தாங்க 2 பேரும். மித்தல் வந்து சர்வேஷை என்ன பேசினாலும் விளையாண்டாலும் பயங்கரமாக வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுவான். நல்லா கவனிச்சிட்டே இருப்பான் சர்வேஷ் என்ன பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு. அவன் இங்கே படுத்துட்ருப்பான், அவங்க உட்காந்துட்டு இருந்தாலும் சரி கூப்பிடுவான், பேசி பேசி கூப்பிடுவான் அண்ணாவை. ஸோ அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மித்துலுக்கும் சர்வேஷ்க்கும் சேர்த்து வந்து ஒரு சளிக்கு இருமலுக்கான எண்ணெய் தான் காய்ச்ச போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 மாதத்துக்கு சேர்ந்த மாதிரி நான் காய்ச்சி வச்சுப்பேன். தேங்காய் எண்ணெய், 2 கற்பூரம், விக்ஸ் வைப்பறப்ப, பேபி விக்ஸ் வைப்பறப்ப, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை பூண்டு தோலோடு இருக்கிறது, அப்புறம் வந்து மிளகு, கொஞ்சோண்டு மஞ்சள் தூள், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4-5 வெத்தலை. எனக்கு இங்கே வெத்தலை எப்போது தான் கிடைக்கும். ஸோ அப்படி பல்காக வாங்கிட்டு தான் நான் எண்ணெய் காய்ச்சி வச்சுப்பேன். இடத்துல கிடைக்கிற டைப் இது யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதிலே வந்து பார்த்திங்கன்னா துளசி, கற்பூரவள்ளி இதையும் போட்டுக்கலாம். எனக்கு ஏன் கிடைக்கல, ஸோ அதனால் இந்த வெத்தலை மட்டும் நான் போட்டு யூஸ் பண்ணிக்கிறேன். பட்டு இதுவே ஓகே தாங்க. நல்லா வந்து பார்த்திங்கன்னா வெத்தலை வந்து நல்லா ஆயிலில் சிம்மில் வச்சு தான் பண்ணணும். இந்த மாதிரி க்ரீன் கலர் ஆகணும் ஆயிலில். வெத்தலை வந்து கொஞ்சம் பிளாக் கலராக அப்படியே வந்து முருகலாக ஆகணும். ஸோ அந்த மாதிரி இருக்கணும். அப்படியே லைட்டாக பச்சை பச்சையாக இருந்துச்சு அப்படின்னா எண்ணெய் ரொம்ப நாளைக்கு வராது, ஒரு மாதிரி வலுவலுன்னு ஆயிரும். ஸோ எல்லாமே நல்லா முருகலாகிற வரைக்கும் சிம்மில் வச்சு இந்த மாதிரி பண்ணி எடுத்துட்டிங்க அப்படின்னா நல்லா ரொம்ப நாளைக்கு வச்சுக்கலாம் எண்ணெயை. ஸோ எண்ணெய் ரொம்ப ரெடி ஆகிடுச்சுங்க. அது சூடானதுக்கப்புறம் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கலாம். ஸோ நல்லாவே இது சூடாகிடுச்சு. ஸோ நான் இந்த பாட்டிலில் தான் வந்து போட்டு வச்சுக்க போகிறேன். எனக்கு வந்து இந்த வின்டர் டைமில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உனக்கு ஒரு சீக்கிரமாகவே சளி பிடிச்சிட்டு சர்வேஷ் ஸ்கூலுக்கு போயிட்டு வரா இல்லைங்களா. ஸோ சர்வேஷ் மூலமாக வந்து மித்துலுக்கும் அடிக்கடி சளி பிடிச்சிருது. ஸோ இங்கே வந்து கனடா பொறுத்த வரைக்கும் மெடிசன்ஸே கொடுக்க மாட்டாங்க. ஸோ அதுவே சரியாயிரும்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் நமக்கு மனசு கேட்காது, ஏதோ ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஊர்லேயே நம்ம மருந்தெல்லாம் கொடுத்தாலும் இந்த மாதிரி எண்ணெயெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா. இந்த மாதிரி நைட்டு வந்து இதை போட்டு விடுறது வந்து ரொம்ப நல்லது. இதுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா தேவையான போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் எடுத்து ஹீட் பண்ணி யூஸ் பண்ணணுங்க. இப்படி யூஸ் பண்ணக்கூடாது. லைட்டாக வந்து ஹீட் பண்ணிவிட்டு அந்த இலம் சூடோடு இருக்கும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா மசாஜ் பண்ணிக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த மித்துலுக்கு நான் அந்த வெத்தலை வச்சு அந்த எண்ணெய் யூஸ் பண்ணி நான் எப்படி பண்ணுவேன் அப்படின்னு காமிக்கிறேன் உங்களுக்கு. நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கார்த்திகை விளக்கில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா வெத்தலையில் வந்து அந்த எண்ணெய் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து தடவிக்கணும் கொஞ்சம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த தீயில வந்து இப்படி வாட்டணும் மெதுவாக. ரொம்ப வாட்டிடக்கூடாது, நம்ம லைட்டாக வாட்டணும். அப்போயே உங்களுக்கு ஸ்மெல் வரும், உங்களுக்கு வெத்தையோட ஸ்மெல்லு வரும் வாட்டும் போதே. ஸோ ரொம்ப சூடாக இல்லாமல் இலம் சூடாக இருக்கும்போது வந்து குழந்தைங்கள நெஞ்சில் வச்சு விட்டுறணுங்க. ஒரு 15 மினிட்ஸ் பண்ணாலே போதும். ஸோ நெஞ்சு சளியெல்லாம் நல்லா கரைஞ்சி வந்துடுங்க.
இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா சளி வந்து எடுக்கிறதுக்குன்னு தனியாக ஒரு டூல் மாதிரி ஒன்று இருக்குது, ஹைட்ராசென்ஸ்னு சொல்லிட்டு. நான் அதை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு உங்களுக்கு அடுத்த ப்ளாகில் காட்டுறேன். ஸோ இது வந்து நெஞ்சு சளி கரைஞ்சி வர்றதுக்காக. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எண்ணெயை தடவி கேஸில் வச்சு பண்ணுவாங்க. பட் அப்படி பண்ணக்கூடாதுங்க. இந்த நல்லெண்ணெயை யூஸ் பண்ணி இந்த தீபத்தில் பண்ணுறது தான் வந்து பார்த்திங்க அப்படின்னு நல்லது. ஸோ இந்த எண்ணெயை வந்து நம்ம காய்ச்சி வச்சது இப்படி யூஸ் பண்ணலாம். நல்லா வந்து பார்த்திங்க அப்படி பேப்பர் மாதிரி ஆயிரும் வெத்தலை. ஸோ இதுவே ஒரு 15 மினிட்ஸ்க்கு இந்த மாதிரி எல்லாம் சூட்டில் வச்சுக்கணும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நைட்டு நான் எப்போது இப்படி என்ன பண்ணுவேன் அப்படின்னா, சர்வேஷ்காகட்டும் மித்துலுக்காகட்டும் ஸோ கழுத்து, நெஞ்சுக்கு, காதுக்கு பின்னாடி, கால் மடக்கு எல்லாம் போட்டு நல்லா அந்த எண்ணெயை நல்லா மசாஜ் பண்ணி விடுங்க. முதுகு எல்லா இடத்துலையுமே அந்த எண்ணெயை போட்டு நல்லா மசாஜ் பண்ணி விடுவேன். இங்கே வந்து டாக்டர் சொன்ன டிப்ஸ் என்னென்னா, இந்த உள்ளங்காலில் வந்து விக்ஸ் தேய்ச்சி சாக்ஸ் போட்டு விட சொன்னாங்க. ஸோ நான் அதே தான் இந்த எண்ணெய்க்கு நான் பண்ணுறேன். ஏன்னா அந்த ஹீட்டெல்லாம் வந்து காலில் தான் வந்து வருங்களாம்மா குழந்தைங்களுக்கு, வேர்வை மாதிரி. ஸோ அதனால் சாக்ஸ் போட்டு விட்டோம் அப்படின்னா அந்த காய்ச்சல் சளிக்கெலாம் நல்லா கேட்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இங்கே டாக்டர் சொன்னாங்க. ஸோ அதேமாதிரி இந்த எண்ணெயை நான் போட்டு விட்டுட்டு எப்போவுமே சாக்ஸ் போட்டு விட்டுருவேன். சர்வேஷ்க்கு உடம்பு சரியில்லைன்னா இந்த மாதிரி தான் பண்ணுவேன், சாக்ஸ் போட்டு விட்டுருவேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு துணியில் கல்லுப்பு கட்டி அதை கொஞ்சம் லைட்டாக சூடு பண்ணி இப்படி கையில் வச்சு வச்சு பார்க்கணும். அளவான சூடாக இருக்கும்போது அந்த வெத்தையில் வந்து அப்படியே வந்து ஒத்தடம் கொடுக்கணுங்க. ஸோ கல்லுப்பும் வந்து பார்த்திங்கன்னா அந்த வெத்தையில் இறங்கும்போது வெத்தையோட சாரெலாம் இறங்கும். ஸோ கல்லுப்புமே சளிக்கு ரொம்ப நல்லது. கல்லுப்பு ஒத்தடம் கொடுக்கணும். வந்து பார்த்திங்கன்னா பிறந்தப்போ கொஞ்சம் நாளில் ஒரு மாதிரி சளி வந்ததுங்க. மூக்கில் உருளுகிற மாதிரிலாம் இல்லை, பட் வந்து லைட்டாக சவுண்டு வருது கரு கருன்ட்டு. அதனால் இது பண்ணுறேன் அடிக்கடி. ஸோ வெத்தலை கிடைக்கும்போது நல்லா பண்ணுவேன். அவ்வளோதாங்க. இன்றைக்கி ஒரு டே மித்துல் கூட இப்படி தான் இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.